Hello friends, வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். இது வந்து ஃபுட் ஸ்டோரேஜ் சில்லர். உள்ள பார்த்தீங்கன்னா ஹீட்டர் வந்து போயிடுச்சு. இப்போ போயிட்டு அந்த ஹீட்டரோட மாடல் நம்பர் சீரியல் நம்பர் எடுத்து நம்ம நோட் பண்ணி புதுசாக ஆர்டர் கொடுக்கணும். இப்போ சில்லர் நம்ம செக் பண்ண போகிறோம். உள்ளே இருக்க ஹீட்டரை வந்து ரிமூவ் பண்ணணும். உங்களால் உள்ளே கொஞ்சம் நேரத்துக்கு மேலே நிற்க முடியாது. சில்லர் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. இப்போ மைனஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 16 டிகிரி இருக்குது. ஸோ இங்கே நம்ம நிற்கிறதே கொஞ்சம் கஷ்டம். அதனால் வந்து நம்ம ஜாக்கெட்லாம் போட்டுட்டு தான் வந்து ஃபுல்லாக உள்ளே வந்துருக்குது. இப்போ நம்ம சில்லரை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் டெம்பரேச்சர் ரெடியூஸ் ஆன பிறகு நம்ம உள்ளே வரலாம். நம்ம சுத்தமாக நம்மளால் உள்ளே நிற்க முடியல. 16 டிகிரி. பவர் ஆஃப் பண்ணதால் உள்ள லைட் இல்லை, உள்ள டார்ச் லைட் தான் எடுத்துகிட்டு போனோம். இதில் வந்து ஹீட்ரு வந்து ஒர்க் ஆகலை. அதனால் வந்து ட்ரெயினில் வந்து போகிற தண்ணி வந்து -16 டிகிரின்றதால உள்ளே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஐஸ் கட்டிடுச்சு. அதனால் ட்ரெயினில் தண்ணி ப்ராப்பராக வெளியே போல் உள்ளே ஊற்ற ஆரம்பிக்குது. இதில் வந்து ஹீட்ரு வந்து இப்போ நம்ம கைட்டி வந்து செக் பண்ணணும். எதனால் வந்து ஹீட்ரு ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேலே இருக்க முடியாது. திரும்பி வெளியே வந்து ரெஸ்ட் எடுத்து தான் திரும்பி எகைன் உள்ளே போகணும். நம்ம கீழே நடக்கும்போது பார்த்து நடக்கணும், ஸ்லிப் ஆகிடும். நமக்கு கீழே ஃபுல்லாக ஐஸ் ஃபார்மேஷன் ஆகிருக்கு. ஸ்கிட் ஆகிடுச்சுன்னா அவ்வளோதான். தண்ணி ஆஃப் பண்ண பிறகு தான் தண்ணி வருது. உள்ளே நிற்க முடியல. அதனால் உள்ள ஐஸ் ஃபார்மேஷன் ஆகிக்கிறதுலாம் வந்து ஃபுல்லாக உடச்சாச்சு ஃப்ளோரில். ஏன்னா நமக்கு வந்து வழுக்கி விடுது. அது ஷூ போட்டுருக்கு தான் நிற்க முடியல. அதனால் ஐஸை ஃபுல்லாக வெளியே எடுத்துகிட்டு எகைன் திரும்பி உள்ளே போகலாம். இதில் டவுன் சைடு ஹீட்டர் வந்து ஒர்க் ஆகுது. ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து டச் பண்ணாலே வந்து நமக்கு வந்து ஹீட் தெரியுது. ஸோ ஓகே, அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு ஐஸ் பிடிக்கல, தண்ணி கொட்டிகிட்டு இருக்குது. ஸோ இந்த ட்ரைனேஜுக்குள்ளே வந்து ஒரு ஹீட்டர் இருக்கும். ஏன்னா இது போகிற பைப் வந்து ரொம்ப வந்து ஐஸ் ஃபார்மினேஷன் ஆகக்கூடாது. ஐஸ் ஃபார்மினேஷன் தண்ணி வந்து வெளியே போகாது, ஸ்ட்ரக்காகி அப்படியே நின்றுடும். அதுக்காக இந்த இடத்துல வந்து ஒரு ஹீட்டர் கொடுத்துருப்பாங்க. ஸோ காயிலில் பார்த்தீங்கன்னா காயில் எங்கேயும் வந்து ஹீட்டர் இருக்கும். இந்த ஹீட்டரும் வந்து ஒர்க் ஆகுது. மொத்தம் வந்து 3 ஹீட்டர் இருக்கும். ஒன்று காயிலில், ரெண்டாவது வந்து ட்ரைனேஜில், மூணாவது வந்து இந்த ட்ரெயின் ட்ரேயில். சாரி, இது ட்ரெயின் ட்ரே, இது வந்து ட்ரைனேஜில். 3 ஹீட்டர் இருக்கும். 2 ஹீட்டர் ஒர்க் ஆகுது. ட்ரைனேஜோட ஹீட்டர் மட்டும்தான் ஒர்க் ஆகலை. காயில் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இல்லைனா வந்து ஃபுல்லாக ஐஸ் ஃபார்மேஷனாக இருக்கும். ஸோ காயிலோட அந்த ட்ரேவை கைட்டியாச்சு நம்ம. ஸோ இதுதான் அந்த ஹீட்டர். ஓகே, சில்லர் ஆஃப் பண்ணி ஃபுல்லாக நம்மளால் நிற்க முடியல. -16 டிகிரி ரெடியூஸ் ஆகுது. இப்படி ஒரு 2 ஹவர்ஸ் மேலே ஆகுது. வெளியே மெயின் டோரும் திறந்து வைக்க முடியாது. உள்ளே வந்துட்டால் டோர் வந்து லாக் பண்ணிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுது. தெர்மோஸ்டாட் எக்ஸ்டென்ஷன் 1. ஓகே, அது ட்ரைனேஜ்னு சொன்னது நம்ம ஏசி யூனிட்டில் வந்து கண்டென்சேஷன் வாட்டர் வந்து வெளியே போகும்ல, அதை வந்து நம்ம ட்ரெயின் வந்து வெளியே சொல்லுவோம்ல, அதனால தான் அது வந்து ட்ரைனேஜ் சொன்னது. அது வந்து கண்டென்சேஷன் வாட்டர் வந்து வெளியே போகிறது. காயிலில் இருக்க ஹீட்டரில் இந்த கம்ப்ளைண்ட் இல்லை, அது கரெக்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்குது. ஹீட் இருக்குது அதில். ஸோ அப்புறம் அந்த ட்ரைனேஜ் கண்டென்சேஷன் வாட்டர் பிளேட்டில் அங்கே ஒரு ஹீட்டர் இருக்குது, அதுவும் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. தனியாக வந்து கண்டென்சேஷன் வாட்டர் வெளியே நமக்கு போக உள்ளது, அதுதான் ஒர்க் ஆகும். இங்கே என்னால் நிற்க முடியல எனக்கு. ஏன்னா இந்த இடம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அது ஒரு ஹீட்டர் ஒன்று போகுது காயிலுக்குள்ளே, இந்த ரோஸ் கலர் ஒயரு, அதை மட்டும்தான் வந்து கேப்சர் பண்ண முடியுது. அது கரெக்டாக ஒரு கையில் மட்டும்தான் பேலன்ஸ் பண்ணி நிற்கிறதால வந்து மண்டை வேறு அடிக்குது ஹைட்டில், பண்ண முடியல. அதனோட ஹீட்டர்
இதுதான் அந்த ட்ரெயினோட ஹீட்டர், கண்டென்சேஷன் வாட்டர் வந்து வெளியே போகிறது. இதுதான் வந்து அந்த பைப்புக்குள்ளே இருக்குமே. ஐஸ் கட்டாமல் பார்த்துப்போம். ஐஸ் கட்டிச்சுன்னா தண்ணி வந்து வெளியே போகாது. இது ஹீட்டர் தான் சேஞ்ச் பண்ணி இதை தான் மாற்றணும். இப்போ ஹீட்ரு மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. கொஞ்சம் டைம் ஆனதால் வந்து இப்போது டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா 10 டிகிரி போயிடுச்சு. அது இந்த இடம் வந்து எப்போயுமே மெயின்டைன் பண்ணுறது -15 டிகிரி. ஸோ அதனால் இப்போ நம்ம சில்லர் வந்து ஆன் பண்ணி விட்டுலாம். அது ஹீட்ரு வந்து ஆர்டர் போட்டிருக்கு. வந்த பிறகு திரும்பி நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். அதை சில்லர் வந்து நம்ம ஆன் பண்ணியிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10 டிகிரி இருந்தது. இப்போ தான் வந்து டெம்பரேச்சர் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. 3, 2 இதுமாரி. இது வந்து பார்த்திங்கன்னா அது மெயின்டைன் ஆகிறது பார்த்திங்கன்னா 15 இது -15 டிகிரி. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் 2 ஃபேனுமே ஒர்க் ஆகுதான்னு சொல்லிட்டு. ஓகே, 2 ஃபேனுமே வந்து ஒர்க் ஆகுது. ஸோ இப்போ இதுமாதிரி சில்லர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டா நம்ம வந்து ஜாக்கெட் இல்லாமல் உள்ளே வந்து 1 நிமிஷத்துக்கு மேலே நம்ம இருக்க முடியாது. கையில் ரொம்ப வந்து ஃப்ரீஸ் ஆகிடும். ஒரு ஸ்கின்னெல்லாம் வந்து அப்படியே ரொம்ப டைட்டாக வர மாரி இருக்கும். வந்து -0.8 -1 வந்து -16 வரைக்கும் மெயின்டைன் ஆகும். திரும்பி ஒரு ½ hour கழிச்சு வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். 12.4 இருக்குது, -12.4. ஸோ இப்போ நம்ம சைடில் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஹீட்ரு மட்டும் தான் கம்ப்ளைண்ட். ஹீட்ரு வந்ததுன்னா நம்ம ஹீட்ரு போட்டு விட்லாம். இப்போ யூனிட் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. வாங்க இப்போ நம்ம அவுட்டோர் வந்துட்டு போய் நம்ம செக் பண்ணலாம். சில்லர் ரன் ஆகிட்டுருக்கு.